no radikini setyai yayali bedo tirabekshaniya Nikunjayuna radikini setyai yayali bedo tirabekshaniya Tatradidakshat adivallapasya vande guru shri charanavindam Tatradidakshat adivallapasya vande guru shri charanavindam sakshat taretmena samasta sastrai ukta sadabhav yadeva sadhi Sakshat Ritvena Samastakshasrinai Uktastada Bhavyatayeva Sadhi Kindu Prabhurya Priyeva Tasya Vande Guru Shri Charanaravindam Kindu Prabhurya Priya Eva Tasya Vande Guru Shri Charanaravindam Yasya Prasadat Bhagavat Prasado Yasya Prasadat Nakati Kutopi Yasya Prasadat Bhagavat Prasado Yasya Prasadat Nagati Kutopi Dhyayantu vantasya yasastri sandhyam Vande Guru Shri Charanaravindam Dhyayantu vamstasya yasastri sandhyam Vande Guru Shri Charanaravindam Vande Guru Shri Charanaravindam Vande Guru Shri Sharanavindam Vande Guru Shri Charanaravindam Krishna Mataji padikalam idu Vande Guru Shri Sharanavindam Samsaradavanalalidaloka Pranaya Karunya Ganaganatvam Samsarayava Nalalita Loka Anaya Karunya Ganaganatvam Praptasya Kalyana Gunarnavasya Vande Guru Shri Charanaravindam Praptasya Kalyana Gunarnavasya Vande Guru Shri Charanaravindam Hare Krishna Mataji. Hare Krishna, Hare Krishna, Elokum Hare Krishna. நம்ம Hare இன்னைக்கு Krishna வந்து Mataji, Pranam Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji. அத்தியாயம் நம்ம வந்து கண்டினியூ பண்ண போறோம். போறதுக்கு முன்னாடி நம்ம பிரேயர்ஸ் பண்ணிடலாம். ஓம் நமோ பகவதி வாசுதேவாய ஓம் நமோ பகவதி வாசுதேவாய ஓம் நமோ பகவதி வாசுதேவாய நாராயணம் நமஸ்கிருத்யம் நவம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதிரயேத் நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவயா பகவதி உத்தம ஸ்லோகே முக்திர்பவதி நைஷ்டிகி கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய गोविंदाय नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा எல்லோருக்கும் ஒரு ரிக்வெஸ்ட், எல்லாருமே வந்து மியூட் பண்ணிட்டுருங்க. இல்ல நீங்க வந்து சத்தம் போட மாட்டீங்க, உங்களுக்கு சுத்தி இருக்க சூழ்நிலையில சத்தம் வந்துட்டு இருக்கும். அதனால மியூட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இது ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. சின்சியர் ரிக்வெஸ்ட். யாரும் வந்து படிக்கணுமோ அவங்க மாத்திரம் வந்து அவங்க அன்மியூட் பண்ணிட்டு நீங்க வந்து படிங்க.
தேங்க்யூ கிருஷ்ணா மாதாஜி. கோஆபரேட்டிங். ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பகவான் வந்து கிருஷ்ணர் வந்து ஹஸ்தினாபுரத்துல இருந்து அவர் வந்து கிளம்புறாரு. கிளம்பும் போது அதனோட மனநிலைகள்லாம் வந்து சொல்றாங்க. யார் யார் என்னென்ன மனநிலையில இருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து சொல்றாங்க. இது ஆக்சுவலா நம்ம பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, இந்த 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 சாப்டர் அத்தனை இந்த 10வது சாப்டரே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வேதிக் கல்ச்சர் பத்தி வந்து சொல்றது. நம்ம வேதிக் கல்ச்சர்ல நம்ம எல்லாருமே வந்து தெரிஞ்சிருக்கோம். வேதிக் கல்ச்சர் வந்து நம்ம ஹிஸ்டரி புக்ல தான் நம்ம வந்து படிச்சிருக்கோம். அதெல்லாம் வந்து இமேஜினேஷனா வச்சுருக்கோம். இங்க வந்து பகவான் வந்து அது நேரடியா வந்து வெளிப்படையா அவர் வந்து காமிக்கிறாரு. இந்த வேதிக் கல்ச்சர் வந்து என்ன அப்படின்னா, அந்த அந்த வேதிக் பீரியட்ல எப்படி எல்லாருமே நம்ம வந்து சொல்லிட்டு இருந்தோம், பெண்கள்லாம் வந்து அடிமைப்பட்டார்கள் அப்படின்லாம் வந்து சொல்லலாம். பெண்கள்லாம் அடிமைப்படவே இல்லை அப்படின்றது இங்க வந்து தெளிவா வந்து சொல்றாரு. பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை வந்து நம்ம மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நம்ம வந்து அதை வந்து இப்போ மாற்று இதுவா நம்ம நிறைய வந்து பண்ணிட்டு இருக்கோம். அதனால நிறைய பகவானை வந்து சென்டரா மையமா இல்லாம நாம தான் அப்படின்ற மாதிரி நமக்குதான் எல்லாம் தெரியும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் நம்ம வந்து போயிட்டு இருக்கிறதுனால பிரச்சனைகள் வந்து நிறைய இருந்துட்டு இருக்கு அப்படின்றது இங்க வந்து தெளிவா வந்து சொல்றாங்க. அப்போ வந்து வேலை ஆகட்டும் எதாகட்டும் எல்லாருமே வந்து பிஸியா இருந்துட்டு இருந்தாங்க. யாரு இந்த வேலையின்மை அப்படின்றது இல்லாத இருந்தக்கூடிய காலம் அது. என் சொசைட்டில எந்த ஒரு இதுவாகட்டும் பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் வளங்கள் தான் வந்து ஜாஸ்தியா இருக்கு. அப்போ இப்ப வந்து பொறுமை அப்படின்றது வந்து இல்ல. அப்ப வந்து எல்லாமே வந்து நிதானமாக செய்யக்கூடியவர்கள். பொறுமை இல்லாதனால எல்லாருமே வந்து ஓடணும், அதை முடிக்கணும், இதை முடிக்கணும், வேகமா முடிக்கணும் அப்படின்றதா நம்ம வந்து அந்த இதுதான் வந்து நம்ம இந்த காலத்துல இது வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் நம்ம வந்து எடுத்துன்னு வரலாம். இந்த சாப்டர் நம்ம படிக்கும்போது ஒரு கான்ட்ராஸ்ட் ஆஃப் அந்த வேதிக் கல்ச்சர் பீரியட்லயும் இந்த பிரசன்ட் டே பீரியடையும் நம்ம வந்து பார்க்கும்போது நம்ம எப்படி வந்து ரொம்ப வந்து கீழ்த்தரமா வந்து போயிட்டு இருக்கோம் அப்படின்றது வந்து காமிக்கிறது. அந்த காலத்துல வந்து நம்ம வந்து இந்த முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்லோகாஸ் எல்லாம் நம்ம வந்து பார்த்ததுல வந்து என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து நிக்கிறாங்க. பகவான் வந்து கிளம்பும் போது எல்லாருமே வந்து நிக்கிறாங்க வாசல்ல வழி அனுப்புறதுக்கு, கண்ணீரோட வழி அனுப்புறாங்க அப்படின்ட்டுலாம் வந்து நம்ம வந்து படிச்சோம் இல்லையா. இது வந்து இருந்தது அந்த வேதிக் கல்ச்சர் பீரியட்ல. இது எல்லாமே இருந்தது. ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டம் அப்படின்றது இருந்தது. ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டம் அப்படின்றது எல்லாருமே இப்ப கம்ப்ளீட்டா எல்லாருமே இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலியா இருந்தது. ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சப்போர்ட்டிவா இருப்பாங்க அப்படின்ட்டு வந்து சப்போர்ட்டிவா இருக்கும்போது அந்த இப்ப இருக்க மாதிரி வந்து நீங்க வந்து சைக்கியாட்ரிஸ்ட கன்சல்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இப்ப இந்த காலத்துல வந்து இருக்கு. அந்த காலத்துல வந்து அந்த சைக்கியாட்ரிஸ்ட் அப்படின்றதெல்லாம் யாருமே கிடையாது. ஏன்னா பெரியவங்க வந்து வீட்டுல இருக்காங்க அப்படின்னும் போது இங்க கூட என்ன அப்படின்னா பகவான் நம்ம வந்து பார்த்திருக்கோம். பகவான் வந்து சுபத்ராவை வந்து ரொம்ப இது பண்றாரு, ஆறுதல் வந்து கொடுக்குறாரு. அவர் தன்னோட தங்கைக்கு மாத்திரம் இல்லை, எல்லாருக்குமே வந்து அவர் வந்து ஆறுதல் அளிக்கின்றார். அவருக்கு வந்து தெரியறது கஷ்டம் என்ன என்ன ஆயிருக்கு, மகாபாரத யுத்தம் நடந்திருக்கு அப்படின்றது எல்லாமே வந்து தெரிஞ்சு ஒவ்வொருத்தருக்கா அவர் வந்து ஆறுதல் வந்து அளிக்கும் போது இது வந்து அந்த வேதிக் கல்ச்சரோட இதுதான் வந்து இதை வந்து பிரதிபலிக்கிறது அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். இது இந்த அத்தியாயம் எஸ்பெஷலி வந்து வேதிக் கல்ச்சர் பத்தி நம்ம வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி சிஸ்டம் எப்படி ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் சப்போர்ட்டிவா இருந்தாங்க, அண்ணன் தம்பி அப்படின்னு இருக்கும்போது எல்லாருமே ஒரே இடத்துல இருந்து ஒவ்வொருத்தருக்கு வந்து இந்த பண கஷ்டம் அப்படின்றது இல்லாத இருந்தது, சப்போர்ட்டிவ்னஸ் இருந்ததுனால மாரல் சப்போர்ட்டிவ் இருந்தது, தகராறு அப்படின்றது இல்லாத இருந்தது. எல்லா இடத்துலயும் எல்லா சூழ்நிலையுமே வந்து பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. யாருக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட்டது அப்படின்னா பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு அளிக்கப்பட்டது. நம்ம மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு இருக்கோம். எதனால அப்படின்னா பெண்களை வந்து சப்ரஸ் பண்ணிட்டாங்க, அதாவது அடக்கி வச்சுட்டாங்க அப்படின்றது. அப்படின்னே கிடையாது. அது வந்து ஒரு அழகா ஒரு வர்ணனை வந்து நான் வந்து படிச்சேன். என்ன அப்படின்னா நந்தகோப மகாராஜ் வந்து அவர் வந்து தன்னோட ஆயுதங்கள்லாம் எடுத்துட்டு ஒரு இதுக்கு பிரயாணம் போறாங்க. அவங்க ஆயுதங்கள்லாம் எடுத்துட்டு அவங்க வந்து கிளம்புறாங்க. முன்னாடி வந்து ஒரு பேட்ச் வந்து ஆயுதங்களோட ஜென்ஸ் வந்து போறாங்க. பின்னாடி வந்து கொஞ்சம் பேர் வந்து ஆயுதங்களோட வந்து போறாங்க. நடுவுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்கள், குழந்தைகள், அப்புறம் வந்து வயது முதிர்ந்தவர்கள் எல்லாரும் அந்த முதல்ல இதுல வந்து அந்த வண்டியில வந்து அவங்க இருக்காங்க. அப்பெல்லாம் வந்து அந்த மாட்டு வண்டின்றது இல்லையா, அந்த வண்டியில எல்லாருமே இருக்காங்க. இது வந்து 2 பேருக்கும் நடுவுல ஒரு சாண்ட்விச் மாதிரி இருந்தாங்க. இது என்ன பிரதிபலிக்கிறது அப்படின்னா நம்மளுக்கு வந்து பாதுகாப்பு வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பெண்கள்லாம் வந்து ஒரு போதைப் பொருளாக இப்ப பிரசன்டே வந்து கன்சிடர் பண்ற மாதிரி அப்ப வந்து கிடையவே கிடையாது. எல்லாமே வந்து இப்ப இங்க கூட இங்க இந்த இந்த ஸ்லோகத்தை கூட நம்ம வந்து பார்க்கலாம். வந்து என்ன அப்படின்னா பெண்கள் வந்து வெட்கமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து மரியாதை வந்து ஜாஸ்தி.
இப்போ அரைகுறை ஆடைகளோடு இருக்கக்கூடியது தி கனாட் டிமாண்ட் பவர் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. என்ன சொல்றது, நீங்க வந்து அதிகாரத்துல வந்து உங்களை வந்து அதிகாரம் பவர்னால நீங்க எந்த பொசிஷன்ல இருக்கீங்களோ அந்த பொசிஷனுக்கு வந்து உங்களுக்கு வந்து அவங்க மரியாதை கொடுக்கலாம். ஆனா உங்களுக்கு வந்து மரியாதை அங்க கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நீங்க வந்து அந்த ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணாக இருந்தா அப்படின்னா அவளுக்கு வந்து இது வந்து ஜாஸ்தியா இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. பவர் அவளுடைய என்ன சொல்றது பாதுகாப்பும் கொடுக்கப்படும். அவளை வந்து அவமரியாதை அதெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதே மாதிரி இந்த ஸ்லோகம் படிக்கும்போது நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நிறைய வந்து இந்த மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் நம்ம வந்து சொல்றோம் இல்லையா, நம்மளுக்கு வந்து இப்போ வந்து எதுவுமே சம்பாதிக்கிறதுக்கு வழி இல்லை அப்படி இப்படின்லாம் நிறைய வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த காலத்துல வந்து இதெல்லாம் வந்து சாதாரணமா யாரோ ஒருத்தர் கிளம்பும் போது இதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. பகவானுக்குன்னு வரும்போது எல்லாருமே வந்து போட்டி போட்டுட்டு அவங்களோட வாத்தியம் இருக்கும். இப்போ நம்ம வந்து கோவில் எல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். நிறைய வந்து டான்ஸ் இதெல்லாம் பரதநாட்டியம் எல்லாம் வந்து வச்சுட்டு இருக்காங்க. பாட்டு வந்து நிறைய பாடுவாங்க. ஹரிகதான்றது நிறைய வந்து சொல்லுவாங்க. இது எல்லாமே என்ன அப்படின்னா, எல்லாரும் வந்து தே வாண்ட் டு டூ சர்வீஸ் டு காட். ஏதோ ஒரு ரூபத்துல ஒரு டான்ஸ் ஆடுற ரூபத்திலேயே நம்ம வந்து பகவானுக்கு சர்வீஸ் பண்றது, அவருடைய அழகை வர்ணிக்கிறது, அப்புறம் வந்து மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வழியா நம்ம வந்து அவருக்கு வந்து நம்மளுடைய நன்றியை வந்து செலுத்துறது, இதெல்லாமே வந்து ஒவ்வொருத்தரும் வந்து மகிழ்ச்சி வந்து கொண்டார்கள். இது வந்து எங்க இருந்து வந்தது அப்படின்னா இந்த வேதிக் கல்ச்சர்ல இருந்தா இதெல்லாமே வந்தது. இப்போ வந்து கோவில்ல நிறைய நம்ம வந்து பாக்குறோம் மாதிரி வாத்தியங்கள்லாம் வாசிக்கிறது அப்படின்னு. இப்ப வந்து மத்தளங்கள் அப்புறம் வந்து நாதஸ்வரம் அதெல்லாமே இருந்துருக்கு. முன்ன காலத்துல வந்து எல்லாமே வாசிக்கிறாங்க. புல்லாங்குழலும் இருந்தது, வீணையும் இருந்தது, இந்த கோபுகா பேரிகை அதெல்லாம் வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுதான் இங்க வந்து நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா. யார் படிக்க போறீங்க? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா படி. பொன்னாட்டி இதோட நிறுத்தினா பகவான் 1:10-15 பகவான் அஸ்தினாபுர அரண்மனையிலிருந்து புறப்படும் பொழுது மிருதங்கம், தோல, நக்ர, துந்துரி மற்றும் துந்திபி போன்ற வேறு வகையான மத்தளங்கள், வெவ்வேறு வகையான புல்லாங்குழல்கள், வீணை, கோமுகா மற்றும் பேரி ஆகிய அனைத்தும் அவருக்கு மரியாதை காட்டுவதற்காக ஒன்றாக ஒலித்தன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ அது வந்து அந்த இது எல்லாமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் மாதிரிதான் இது. அவங்க வந்து அதை வச்சுட்டு சம்பாதிச்சுட்டு இருந்தாங்க. இப்ப வந்து சம்பாத்தியம் தான், பணம் தான் ரொம்ப முக்கியமா போயிடுது. அப்ப வந்து ஆசைகள் அப்படின்றது வந்து ஜாஸ்தி இல்லை. எல்லாமே வாஸ் டேக்கன் கேர். ஒரு ராஜாவா இருக்கிறது வந்து எல்லாருக்குமே வந்து அவர் வந்து பாதுகாப்பு அளிச்சார். இப்ப வந்து அந்த மாதிரி இல்லாததுனால ஒவ்வொருத்தரும் வந்து போட்டி போட்டுட்டு அவங்க வந்து நான் இவ்வளவு சம்பாதிக்கணும், நான் இவ்வளவு வீடு கட்டணும், நான் இந்த கார் வாங்கணும் அப்படின்ற ஒரு போட்டி தான் இப்ப இருக்கிறதுனால. ஏன் அப்படின்னா மக்கள் வந்து யாரு டிபெண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா தண்ணியே தான். அவங்க வந்து கவர்மெண்ட்டை வந்து டிபெண்ட் பண்ணி இல்ல இப்போ அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. கவர்மெண்ட்டை வந்து டிபெண்ட் பண்ணி இல்ல, அவங்க வந்து தன்னைய வந்து நம்பின்னு இருக்கிறதுனால தனக்கு வந்து இவ்வளவு வேணும் அப்படின்ற ஒரு இதுல இருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த வீணை இது எல்லாருமே வந்து பகவானுக்கு வந்து மரியாதை செலுத்தணும். அவர் வந்து கிளம்புறாரு, நம்ம இடத்த விட்டு கிளம்புறாரு. யாருக்கும் இஷ்டமே கிடையாது. பகவான் வந்து கிளம்பும் போது யாருக்கும் வந்து இஷ்டம் வரும். எல்லாருமே வந்து சில பேர் வந்து சொல்லுவாங்க இல்லையா, நம்ம ஒருத்தர் கிராமத்துக்கு எல்லாம் வந்து போனோம் அப்படின்னா அந்த இடம் நம்ம ரொம்ப பிடிச்சு போயிடுது, இனிமையாக பேசுவார்கள். அப்புறம் வந்து நாமளும் வந்து நாமளும் வந்து இனிமையா பேசுறதுக்கு நம்ம வந்து கத்துப்போம். ஒரு விகல்பம் அப்படின்றது இல்லாத இருக்கும்போது நீங்க கிளம்புறீங்களா, இன்னும் 2 நாள் இருந்துட்டு போங்களேன் அப்படின்ற வந்து சொல்லக்கூடியவர்கள். ஏன்னா அது வந்து என்ன அப்படின்னா நம்ம எப்படி நம்மளுடைய குணாதிசயங்கள் வெளிப்பாடு பண்றோமோ அதுக்கேத்த மாதிரிதான் நம்மளுக்கு வந்து மரியாதை அதெல்லாமே வந்து கிடைக்கும் அப்படின்ட்டு வந்து அதுதான் இங்க வந்து. ஹரே கிருஷ்ணா. 16 நான் படிக்கவா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பகவானை காண வேண்டும் என்ற அன்பான ஆவலால் குருக்களின் அரச குடும்பத்து பெண்கள் அரண்மனை உச்சிக்கு ஏறி சென்று வெட்கமும் பாசமும் கலந்த புன்னகையுடன் பகவான் மீது மலர்களை பொழிந்தனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்க வந்து இதுதான் வந்து சொல்றாங்க. அப்பெல்லாம் வந்து பெண்களுக்கு தான் வந்து டாப் பொசிஷன் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்களாம். இப்பவும் வந்து ஒரு ஒன் ஆஃப் த லெக்சர்ஸ் பகவான் இவர் வந்து பிரபுபாதார் வந்து சொல்றாரு, பெண்களை வந்து மாடிக்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்னோட, ஏன் ஆண்கள் கீழே உட்காந்து அவங்க மேல ஏறி குதிக்கிறதுக்கா அப்படின்ட்டு வந்து மத்தவங்க எல்லாம் கேட்கும் போது அவர் வந்து வேடிக்கையா வந்து இதை பத்தி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அவர் வந்து சொன்னாரு பெண்களுக்கு வந்து டாப் பொசிஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. குடும்பத்து பெண்கள் எல்லாருமே வந்து வெளியில வந்து ரோடுக்கு வந்து இது பண்ண மாட்டாங்க. எல்லாருமே வந்து அரண்மனை அந்த கல்ச்சர் வந்து இருந்துருந்தது.
அரண்மனை நம்மளும் வந்து ராமருடைய இதும் போது பாக்குறோம் இல்லையா, அவர் வந்து பெண் பார்க்கும் படலம் போகும்போது இந்த அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினான் உச்சியில இருந்து அவங்க வந்து பாக்குறாங்க, பகவானும் இங்க இருந்து வந்து அவரு பாக்குற ராமரை வந்து பார்க்கும்போது அது வந்து இது இது இந்த சீன் வந்து அதை வந்து கிரியேட் பண்ற மாதிரி இருக்கு. சோ குடும்பத்து பெண்கள் அரண்மனை உச்சிக்கு சென்று பகவான் வந்து அவர் கிளம்புறாராம், அவ வந்து வெட்கமாவும் இருக்கு, அந்த சமயம் பாசமும் கலந்ததாக இருக்கக்கூடிய ஒரு புன்னகையுடன் பகவான் மீது என்ன பண்றாங்க, எல்லாரும் வந்து மலர் தூவி அவரை வந்து இது பண்றாங்க, வழி அனுப்பி வைக்கிறாங்க. அப்பொழுது மாவீரரும் உறக்கத்தை வென்றவரும் பேரன்பிற்கு உரியவரும் பரம புருஷரின் நெருங்கிய நண்பருமான அர்ஜுனன் ரத்தினங்களால் ஆன கைப்பிடியையும் ஜரிகை முத்துக்களால் ஆன சித்திர வேலைப்பாடுகளையும் கொண்ட ஒரு குடையை கையில் எடுத்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இங்கதான் சொன்னாங்க, இவர் வந்து தூக்கத்தை குடாகேசன் அப்படின்ட்டு நம்ம வந்து சொல்ற அர்ஜுனனை, அவரு வந்து என்ன பண்றாரு, அர்ஜுனன் கிருஷ்ணர் எல்லாமே வந்து சம வயதினர், அதனால வந்து அர்ஜுனனுக்கு நிறைய வந்து லிபர்ட்டி இருக்கு. வேற நீங்க யுதிஷ்டர் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம முன்னாடி இதுல வந்து பார்த்து நம்ம கிருஷ்ணர் வந்து அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி அர்ஜுனன் இது யுதிஷ்டரோட பாதத்தை தொட்டு அவர் வந்து வணங்கிட்டு அவர் வந்து கிளம்புறாரு அப்படின்னு. இது எதை வழிகாட்டுறது அப்படின்னா, பெரியவங்களோட இதை வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போகணும் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. இப்போ வந்து அந்த கல்ச்சர் வந்து நார்த் சைட்ல வந்து இருந்தது. பெரியவங்களை பார்க்கும்போது அவங்க காலை தொட்டு கும்பிட்டு அவங்க வந்து கிளம்புவாங்க இல்லையா. சோ இது எது அப்படின்னா, நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா இப்ப யாராவது வந்து நம்மளுக்கு ஒரு பண்டிகை போதோ ஏதாவது விசேஷம் போது இல்ல அவங்களோட பர்த்டே அதெல்லாம் வரும்போது அவங்க வந்து நமஸ்காரம் பண்ணும்போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்மளுக்கு வந்து நம்ம இதயம் வந்து என்னதான் அவங்க கிட்ட வந்து ஒரு என்மிட்டி இருந்தாலும் ஒரு விரோதம் அப்படின்னு இருந்தா கூட காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணும்போது நம்மளுக்கு எல்லாமே வந்து மறந்து போயிட்டு அவங்களுக்கு என்ன பண்றோம், நம்ம வந்து பிளெஸிங்ஸ் வந்து கொடுக்கணும். அதுதான் வந்து சொல்றாங்க, அந்த பிளெஸிங்ஸ் வந்து நிறைய அடிக்கடி அதனால்தான் வந்து நமஸ்காரம் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த நமஸ்காரம் பண்ணும்போது அவங்க பிளெஸிங்ஸ் வந்து கிடைக்கும் போது அந்த இடமே வந்து தூய்மை ஆகின்றது அப்படின்ட்டு வந்து வேற. இங்க வந்து அர்ஜுனன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சமகாலத்தவர் அப்படின்னு இருக்கிறதுனால, அவர் வந்து சம வயதினர் அப்படின்றதுனால அவர் என்ன பண்றாரு, கிருஷ்ணருக்கு வந்து ரொம்ப அழகான ஒரு கொடையை வந்து ரெடி பண்றாரு. இப்போ வந்து நம்மளுக்கு நிறைய கொடையெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். ஆனா கிருஷ்ணருக்குன்னு வந்தது வந்து அத்தனை ரத்தனங்கள் எல்லாமே வந்து பொறிச்ச அந்த மாதிரியான கொடையை வந்து அவர் வந்து கையில் எடுக்கிறாரு. அவருக்கு வந்து மரியாதை செலுத்துவதற்காக எல்லாரும் போட்டி கொண்டு நம்ம வந்து நிறைய வந்து பெருமாள் வந்து புறப்பாடும் போது கொடையை எடுத்துட்டு போறாங்க இல்லையா, அதே மாதிரிதான் அவருக்கு வந்து அந்த கொடையை வந்து நம்ம வேற யாருக்கும் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. இது வந்து பகவானுக்கு அதுதான் வந்து படிச்சேன்னு தெரியல, அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி வந்து ஒரு தாம்னு இருக்கு. அந்த தாம் கோவிலுக்குன்னு போகணும்னு வச்சுக்கோங்க, பகவானை தவிர வேற யாருமே வந்து நமஸ்காரம் பண்ணக்கூடாது. அங்க என்னதான் வந்து நம்மளுடைய குருமார் இருந்தாலும் அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணக்கூடாது அப்படின்றது அந்த வைஷ்ணவா கல்ச்சர்லயும் கூட வந்து கொடுத்துருக்கு. ஏன் அப்படின்னா அங்க வந்து பிரதானம் யாரு, அந்தந்த இடத்துக்கு யார் யார் பிரதானமோ அவங்களுக்குதான் வந்து மரியாதை செலுத்த வேண்டும் அப்படின்னு. இங்க வந்து பகவான் வந்து பிரதானமா இருக்கிறதுனால அவருக்கு எல்லா மரியாதையும் ஒவ்வொருத்தர் போட்டி போட்டுக்கொண்டு அவர் வந்து நம்ம அந்த சிச்சுவேஷன் நம்ம இமேஜின் பண்ணி பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கே வந்து ஒரு ஆவல் இருக்கும், ஏன் நம்மளும் போய் கொடை பிடிக்கலாமா, இல்ல நம்மளும் வந்து இதை மலர் தூவலாமா அப்படின்ற ஒரு இது வந்து உத்தவரும் சாத்தியபகியும் அலங்கார விசிறிகளால் பகவானுக்கு காற்று விசிற துவங்கினர். மதுவின் தலைவரான பகவான் மலர் தூவி ஆசனத்தில் அமர்ந்து வழி நடுக அவர்களுக்கு உத்தரவுகளை பிறப்பித்துக் கொண்டிருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து வெண்சாம்பரம் வீசுறது, அந்த விசிறி வந்து விசிறிச்சிருந்து அப்படியே வந்து போறாங்க. அப்புறம் வந்து இவர் வந்து யாரு அப்படின்னா மதுவின் தலைவரான பகவான், மது என்ற அரக்கனை வென்ற இவர் வந்து பகவான். அவருக்கு வந்து எந்த சாதாரண ஆசனம் வந்து கிடையாது, மலர் தூவி அது அப்படியே பெட் ஆஃப் ரோசஸ் சொல்றாங்களே, ரொம்ப சாஃப்டா இருக்கக்கூடியது. ஏன்னா பகவான் வந்து ரொம்ப மென்மையானவர் அப்படின்றதுனால அதில் வச்சுட்டு அவர் வந்து எல்லாரும் வந்து கூடவே அந்த வண்டி இது மூலமாவே அந்த தேர் போறது, அந்த தேர் கூடவே எல்லாரும் வந்து கிளம்புறாங்க. ஸோ அப்படி போகும்போதே பகவான் வந்து என்ன பண்றாரு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உத்தரவு வந்து கொடுத்தே வந்து போயிடும். ஏன்னா அவர் வந்து நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு பெரிய அரசரா வந்து துவாரகையில இருந்தாரு. வந்து அந்த துவாரகை இதை வந்து நம்மளுடைய மகாபாரத யுத்தம் நடக்கிறதுக்காக
இவ்வளோ நாள் அலுவல்லாம் விட்டுட்டு அவர் வந்து இங்க வந்து வந்திருக்காரு. அவருக்கு வந்து நம்ம சொல்லலாம் அவர் பகவான் அங்கிருந்து இங்க இருந்தபடியே பண்ணுவாருன்னு. பட் இருந்தாலும் அலுவல் அப்படின்றது அலுவல் தான். சோ அதனால என்ன பண்றாரு, அதனாலதான் வந்து அவரு கிளம்பணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எல்லாருக்குமே வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன் கிளம்புறீங்க, எங்களை விட்டுட்டு போகாதீங்க அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொன்னாங்க. நம்ம குந்தியோட பிரேயர்ஸ்ல கூட நம்ம வந்து பார்த்தோம். வந்து பீஷ்மரும் வந்து தன்னுடைய இதை வந்து வெளிப்பாடு பண்ணி எப்படி வந்து அவருக்கு மரியாதை செலுத்துறாரு, விஷ்ணு சாஸ்திரநாமத்தை சொல்லி அவர் வந்து வெளிப்படுத்துகிறார். நம்ம எல்லாம் வந்து விஷ்ணு சாஸ்திரநாம வந்து நம்ம முன்னாடி டிவியை முன்னாடியோ இல்ல டேபிள் முன்னாடி உட்காந்து நம்ம வந்து சொல்லிட்டு இருப்போம். ஆனா அவர் வந்து சாட்சாத் பரபிரம்மன், இவரே வந்து பரந்தாமனுக்கு முன்னாடி வச்சுட்டு அவர் வந்து சொல்றாரு. எப்பேற்பட்ட பாக்கியம் வந்து அவருக்கு வந்து கிடைச்சிருக்கு. இதெல்லாமே வந்து மரியாதை செலுத்துவதற்காக அவர் வந்து பண்றாரு. இப்பேற்பட்ட ரொம்ப பிஸியான ஷெட்யூல்ல அவர் வந்து போகணும் அப்படின்னும் போது எல்லாரும் அவருக்கு வந்து அவர் என்ன பண்றாரு, அந்த என்னெல்லாம் பண்ணணும் போகணும் அப்படின்றது வழிநடுக அவர் வந்து உத்தரவு சொல்லிட்டே வந்து போயிட்டே இருக்கு. கிருஷ்ணருக்கு வழங்கப்பட்ட உபசாரங்கள் ஒரு மனிதனின் வேடத்தை இப்போது ஏற்றுள்ள பரம்பொருளுக்கும் உரியவை என்பதால் அவை பொருத்தமானவை அல்ல, பொருத்தமற்றவையும் அல்ல, இங்கும் அங்கும் பேசப்படுவது. ஒரு மனிதனின் வேடத்தை இப்போது ஏற்றுள்ள பரம்பொருளுக்கு உரியவை என்பதால் அவை பொருத்தமானவை அல்ல அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. பொருத்தமற்றவையும் அல்ல என்று இங்கும் அங்கும் பேசப்படுவது. எல்லாரும் சொல்றாங்க அவர் வந்து இதுவானா அப்படின்லாம் வந்து நிறைய பேர் அதுவும் வேற வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உபசாரங்கள் ஒரு மனிதனின் வேடத்தை, அவர் வந்து ஒரு மனிதனாக வந்து இந்த ஜடபூமியில வந்து வந்திருக்காரு அப்படின்னு அவருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹஸ்தினாபுரத்தில் உள்ள எல்லா வீடுகளின் கூரைகளிலும் நின்றிருந்த பெண்கள் உத்தமமான ஸ்லோகங்களினால் பாடப்படுவோரான பகவானின் திவ்யமான குணங்களை பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்து அவரை பற்றி பேச ஆரம்பித்தனர். இப்பேச்சு வேத மந்திரங்களை விட கவர்ச்சி மிக்கதாக இருந்தது. எது பிடிக்கிறீங்க மாதாஜி? 20 மாதாஜி. 20 நான் போவே இல்லையே, நான் இதுதான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். சாரி மாதாஜி, முடிச்சிட்டீங்க. சாரி. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா? அந்த கிருஷ்ணருக்கு வந்து வழங்கப்பட்ட உபசாரங்கள் வந்து அவர் மனிதனாக தோற்றம் அளிக்கும் போது அவருக்கு வந்து இது அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி, பொருத்தமானது அல்ல அப்படின்ட்டு வந்து எல்லாரும் மக்கள் அங்கேயும் வந்து சில பேரை வந்து பேசிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இங்கே வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, சொல்றாங்க. அவங்களுக்கு அவர் பகவான்ங்கிறது தெரியாது, அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது. பகவான்றது அவங்களுக்கு தெரியாது, பகவான்றது தெரியாது. ஏன் கூட இருந்தாங்களே பாண்டவர்களுக்கு அவங்களுக்கே வந்து தெரியல. அப்பதானே வந்து அதுக்கு இவர் வந்து பீஷ்மர் வந்து சொல்றாரு இல்லையா, உங்க பக்கத்துலயே உங்க கூடவே இருக்காரு அவர் பகவான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து தெரியாது. அவர் வந்து வெளிப்பாடு அதுதான் வந்து சொல்றது. எல்லாருமே வந்து நம்ம என்னதான் நம்மளுக்கு எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் நம்ம வந்து ஒரு எந்த சமயத்துல எது பேசணும் அப்படின்றது இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னும் போது நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம வந்து பேசுறோம் இல்லையா, அது வந்து கூடாது. இதுதான் வந்து பகவானுடைய இது. அவர் வந்து சொல்லாம வந்து சொல்லக்கூடியது. தான் கடவுள் அப்படி இருந்தாலும் நான் கடவுள், எல்லாரும் என் பேச்ச கேளுங்க அப்படின்ட்டு வந்து எதுவுமே வந்து அவர் வந்து சொன்னதில்லை. அவர் வந்து தன்னுடைய செய்கையினால அவர் வந்து எல்லாருக்கும் வந்து கருணாமூர்த்தியா தான் இருந்தாரு வழிய அவர் வந்து கடவுள் அப்படின்னு எந்த இடத்துலயும் வந்து ஒரு வெளிப்பாடு வந்து பண்ணவே இல்லை. அவர் வந்து எல்லாருக்கும் ஒரு உதாரணமாக முன்னுதாரணமாக இருக்கிறதுக்கு தான் அவர் இருந்திருக்காரு. இந்த மாதிரி ஏன் அவர் வந்து கடவுளா இருந்தா ஏன் யுதிஷ்டர் கால்ல தொட்டு வணங்கணும் அப்படின்றது வந்து யோசிக்கணும் இல்லையா. அவர் வந்து ஒரு மனிதனாக இதெல்லாம் வந்து எதுக்காக அதெல்லாம் காமிக்கிறாங்க அப்படின்னா, நாம வந்து அவங்கள வந்து ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துட்டு நம்ம வந்து பண்ணணும். அதுதான் வந்து இங்க வந்து வெளிக்கொண்டு வரும். ஹரே கிருஷ்ணா. 20 படிச்சுட்டீங்க நீங்க, இது படிச்சுட்டீங்க. சோ அந்த ஹஸ்தினாபுரத்தில் உள்ள எல்லா வீடுகளும் கூரைகளில் பெண்கள் வந்து உத்தமமான ஸ்லோகங்களினால் பாடப்படுவதான பகவான் திவ்யமான குணங்களை பற்றிய சிந்தனையில் ஆழ்ந்து அவரை பற்றி பேச பகவானை பத்தி வந்து எல்லாருமே வந்து பேச ஆரம்பிச்சாங்க. பேச்சு வந்து பகவானோட புகழாரங்கள் பேச பேச என்ன ஆகுது அப்படின்னா, வேத மந்திரங்கள் பகவானுக்கு அதுதான் வந்து சொல்றாரு. எனக்கு வந்து வேத மந்திரங்களோட ஒருத்தர் வந்து என்ன வந்து முன்னு வச்சு நான் தான் எல்லாத்துக்கும் சப்போர்ட் அப்படின்னு நினைச்சுட்டு யார் ஒருவர் என்னை தூய பக்தனாக நினைக்கின்றாரோ அவர் எனக்கு மிகவும் பிரியமானவர் அப்படின்னு சொல்லிட்டு பகவத்கீதையில வந்து சொல்றாரு. இவங்க எல்லா பெண்களும் வந்து பகவானுடைய ஸ்லோகங்கள்ல வந்து
பாடாம அவங்க வந்து பகவானுடைய குளோரிபிகேஷன் இது பண்ணினாரு இல்லையா, இங்க நடந்தார் இல்லையா, அப்படி நடந்தார் இல்லையா, நம்மளுக்கு இது கூட பண்ணாரு இல்லையா அப்படின்ட்டு வந்து சொல்ல சொல்ல என்ன ஆகுது அப்படின்னா பகவானுக்கு அது வந்து அவர் என்ன டிராவல் பண்ணியிருந்தாங்களோ அந்த காத்து அந்த பேச்சு வந்து காத்து வாக்குல வந்து அது வந்துட்டு இருக்கு. அவர் வந்து எப்படி இருந்தது அப்படின்னா வேத மந்திரத்தோட வந்து கவர்ச்சி மிக்கதாக இருந்தது அப்படின்ட்டு வந்து வேத கோஷங்கள்ன்றது வேற, அதுக்கு வந்து நம்ம மரியாதை வந்து செலுத்தணும். ஆனா இவங்க வந்து பேசும்போது அதனாலதான் நான் வந்து குந்திக்கிட்டே அதுதானே வந்து சொல்றாரு அவரு, நான் என்னை பத்தி நீ வந்து சொல்லாம நான் என்ன பண்ணினா உனக்கு அப்படின்னு சொல்ல, என்னால என்ன பிரயோஜனம் அப்படின்னு. நம்மளும் அப்படிதான் இந்த பாகவதம் அட்டன் பண்றது, பாகவதனால நம்மளுக்கு என்ன லைஃப்ல இம்பாக்ட், அதுதான் முக்கியமானது. என்ன அப்படின்னா பாகவதம் படிக்க படிக்க இல்ல கேட்க என்ன ஆகும் அப்படின்னா லைஃப்ல வந்து நிறைய பேருக்கு வந்து மாறுதல் வந்து வரும். அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வந்ததுதான் இந்த பாகவதம், பகவத்கீதை, அப்புறம் வந்து மற்ற உபனிஷத்துகள் எல்லாமே அப்படின்ட்டு வந்து இதை நான் வந்து கேட்டேன் அப்படின்றது மாத்திரம் இல்லாம அதனால நமக்கு என்ன வந்தது, அதுதான் வந்து பகவானும் வந்து குந்தியோட பிரேயர்ஸ் மூலமா நம்மளுக்கு வந்து தெரிவிக்கிறார். அவர்கள் கூறினர், நம் சிந்தனையில் தெளிவாக உள்ள அந்த முதற் கடவுள் இதோ இருக்கிறார். ஜட இயற்கை குணங்கள் தோன்றுவதற்கு முன் அவர் மட்டுமே இருந்தார். மேலும் அவர் பரமபுருஷர் என்பதால் எல்லா ஜீவராசிகளிலும் சக்தி முடக்கப்பட்டு இரவில் உறங்குவதை போல் அவருக்குள் ஐக்கியமாகி விடுகின்றன. அதுதான் ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகத்துல வந்து விஷ்ணு தத்துவத்தை வந்து கொண்டு வர்றாரு. நீங்க வந்து படிச்சு பாத்தீங்க அப்படின்னா பிரபுபாதர் ரொம்ப அழகா வந்து எழுதியிருக்காரு. விஷ்ணு தத்துவத்தை வந்து படிக்கிறாரு. அவரோட எக்ஸ்பான்ஷன், அவர் வந்து முதல் வந்து கிருஷ்ணர் தான் வந்து தோன்றினார் அப்படின்றது தோற்றம் பத்தி வந்து சொன்னாரு. கிருஷ்ணர் தான் வந்து முதல்ல இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அவருதான் வந்து பரமபுருஷர், அவருதான் எல்லா ஜீவராசிகளுக்கும் அவர்தான் வந்து வித்திட்டவர் அப்படின்னா விதை அளிக்கக்கூடிய தந்தை அப்படின்ட்டு வந்து சொன்னார். சோ ஜீவராசிகளும் சக்தி முடக்கப்பட்டு, அதாவது எப்ப வந்து இதுவாது அப்படின்னா இரவில் உறங்குவதை போல அவருக்குள் எல்லாம் ஐக்கியப்படுது. எப்ப வந்து இந்த ஜீவராசிகள் அத்தனை பேரும் வந்து பிரம்மாவோட இரவுல வந்து எல்லாமே வந்து பகவானுடைய இதுல வந்து அழிக்கப்படுகின்றன அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க இல்லையா. பகல்ல வந்து தோற்றமும் இரவில் வந்து அழிக்கப்படுகின்றது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா. சோ அந்த மாதிரி வந்து பகவானும் வந்து அவருடைய இதுல வந்து அவ்வியக்தத்துல வந்து எல்லாருமே நுழைவாங்க. எப்போ அப்படின்னா அந்த காலம் வரும் வரை, அதாவது பிரளய காலத்துல வந்து இதெல்லாமே வந்து ஐக்கியமாக்கப்படும் அப்படின்ட்டு வந்து அந்த என்ன அப்படின்னா அவ்வியக்தத்துல தோன்றி திரும்பவும் வந்து படைப்பின் போது அவை எல்லாமே வந்து வெளிக்கொண்டு வரப்படும் அப்படின்ட்டு வந்து இது வந்து நீங்க வந்து விஷ்ணு தத்துவத்தை வந்து நீங்க வந்து அது மூலமா கூட நீங்க வந்து தெரிஞ்சுக்கலாம். அப்புறம் பிரபுபாதர் வந்து ரொம்ப அழகான ஒரு விளக்கம் வந்து இது வந்து கொடுத்திருக்காரு. இந்த பர்ஃபெக்ட்ல எல்லாருமே அந்த பர்ஃபெக்ட் வந்து ரொம்ப பெரிய பர்ஃபெக்ட் படிச்சு பாத்தீங்க அப்படின்னா விஷ்ணு தத்துவம் அதுல இருந்து என்ன அப்படின்னா 3 இது எக்ஸ்பேண்ட் ஆறாரு. என்ன எக்ஸ்பான்ஷன் ஆறு, ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன் அதுதான் வந்து என்ன அப்படின்னா 3 இதுவா ஆறாரு, விஷ்ணுக்களா புருஷ அவதாரமா எடுக்கிறாரு அவரு. புருஷ அவதாரம் அப்படின்னு வரும்போது என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து முதல்ல என்ன வருது, கருணோதய விஷ்ணு. கருணோதய விஷ்ணு எக்ஸ்பேண்ட் ஆகி அவர் வந்து கர்ப்போதய விஷ்ணுவா வர்றாரு. கர்ப்போதய சாயி விஷ்ணுவா எக்ஸ்பேண்ட் ஆகி அவர் வந்து ஷீரோதய சாயி எக்ஸ்பேண்ட் ஆகிறாரு. ஒரு இதுவும் வந்து கருணோதய சாயி தான் எல்லாத்துக்குமே வந்து மூல காரணம். எதுக்கு அப்படின்னா அண்ட சராசரங்கள் அத்தனையும் வந்து அவர் வந்து படைக்கிறதுக்கு எல்லாமே வந்து நம்மளது வந்து ஒரு சிறு பொறிதான். நம்மளோட வந்து பகவான் வந்து 11வது அத்தியாயத்துல சொல்றாரு, என்னோடது வந்து ஒரு சிறு பொறிதான் அப்படின்ட்டு சொல்றாரு. அது மாதிரி வந்து அந்த சிறு பொறியில இருந்து நாம வந்து இருக்கக்கூடிய பால்வழி அண்டம் வந்து ஒரு சின்ன ஒரு கடுகு மாதிரி இருக்கும், அவ்வளவுதான். அதுக்கு மேல நிறைய அண்டங்கள், பேரண்டங்கள் நிறைய வந்து இருக்கு. நிறைய ஜீவராசிகள் வந்து இருக்கு. நம்ம வந்து எப்படி வந்து இவரு வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல வந்து பீஷ்மர் வந்து சொல்றாரு இல்லையா, இந்த இவங்க இருக்க மாதிரி கின்னர்ஸ், அப்புறம் வந்து ராட்சசர்கள், இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு உலகத்துல வந்து இருக்கக்கூடியவர்கள். அது அண்ட சராசரங்கள் அத்தனையுமே வந்து காரணோதய விஷ்ணு வந்து படைச்சாரு. அதுல இருந்து வந்ததுதான் வந்து கர்ப்போதய விஷ்ணு. அவரு நாபியிலேருந்து வந்ததுதான். அவருக்கு வந்து நாபி அப்படின்றது கிடையாது. நம்ம மாதிரி மனுஷனால நம்மளுக்கு வந்து அந்த பில்லி பட்டன் சொல்றாங்க, அது வந்து பகவானுக்கு வந்து கிடையாது. அவரு இதோட வயிற்று பகுதியிலேருந்து அவர் வந்து இதுல வந்து இந்த தண்டுல, தாமரை தண்டுல வந்து அவர் வந்து படைக்கின்றார். பிரம்மாவை வந்து படைக்கின்றார். பிரம்மாவை படைச்சிட்ட அப்புறம் அந்த தண்டுகள் அத்தனை, அந்த தண்டுல வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க 17-14 லோகங்களும் வந்து இருக்கக்கூடியது அப்படின்றாங்க. கர்ப்போதய சாயி விஷ்ணு வந்து அவர் படைச்சிட்ட அப்புறம் அவர்தான் வந்து ஃபர்ஸ்ட் ஜீவராசி வந்து பகவானால படைக்கப்பட்டவர்.
அவர் வந்து அவரை வந்து நல்ல ட்ரைனிங் வந்து கொடுக்குறாரு பகவான். நல்ல ட்ரைனிங் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து நிறைய தவங்கள் வந்து அவர் வந்து பண்றாரு. பிரம்மா வந்து நிறைய தவங்கள் பண்ணினதுனாலதான் அவருக்கு வந்து அவருடைய பொறுமை எல்லாமே வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் இதுதான் வந்து சொல்றது ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு கார்பரேட்டுக்கு வந்து லீடர்ஷிப் குவாலிட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான இது வந்து நம்ம வந்து இதுல இருந்து எடுத்துக்கலாம். அதனாலதான் நிறைய பிரபுபாதர் வந்து நிறைய வெளிநாடு அப்புறம் இதெல்லாம் வந்து சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்த புக்கெல்லாம் படிக்கும் போது நீங்க வந்து வேற எதுவுமே உங்களுக்கு தேவையே கிடையாது. ஒரு லீடர்ஷிப்பா இல்ல மென்டல் பிரச்சனை ஏதாவது இருக்கா, அந்த மாதிரியான இதுக்கு எல்லாமே இது தீர்வு அப்படின்ட்டு சொல்லக்கான காரணம் வந்து நம்ம வந்து உள்நோக்கணும். நம்மவே வந்து அது வந்து உள்நோக்கி பார்க்கும்போதுதான் நம்மளுக்கு வந்து சில சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு வந்து தெரியும். மேலோட பார்க்கும்போது இது ஒரு ஜஸ்ட் ஒரு பகவானை பத்தியான லீலை அப்படின்றதுதான் இருக்கு. ஆனா இவர் வந்து எல்லாமே வந்து அவர் வந்து இது பண்றாரு. அதுக்கப்புறம் வந்து அவருக்கு வந்து படைக்கும் தொழிலை வந்து அவர் படைக்கும் தொழிலை கொடுத்துட்ட அப்புறம் அவர் ஒண்ணுன்னா வந்து அவர் வந்து படைக்க ஆரம்பிக்கிறார். அப்புறம் வந்து பகவானுடைய மத்த எதுலேருந்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மனசுலயே நம்ம வந்து அவர்களோட மனுக்கள் அப்படின்லாம் வந்து நம்ம வந்து படிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அவர்களே கர்ப்போதய எக்ஸ்பான்ஷன்ல தான் வந்து க்ஷீரோதசாயி வந்து வந்தாரு. எதுக்காக வந்தாரு அப்படின்னா, இவர் வந்து எல்லாருமே படைச்சாச்சு ஜீவராசி அப்படின்னு வந்து அதுல வந்து கூட வந்து பாதுகாப்பு அளிக்கணும் இல்லையா, எல்லாருக்கும் வந்து பாதுகாப்பு அளிக்கக்கூடியதா பகவான். அவர் வந்து சப்போர்ட் சிஸ்டம் வந்து ஜாஸ்தி அவர்கிட்ட. நம்ம வந்து என்னதான் நம்ம அவர் வந்து தூஷித்தாலும் அவர் வந்து நம்ம கிட்ட இருந்து அவர் வந்து போகவே மாட்டாரு. நம்மள வந்து நம்மள வந்து பாதுகாப்பு தான் அவர் வந்து கொடுத்திருக்காரு அப்படின்றதுக்கு உதாரணமா அந்த க்ஷீரோதசாயி விஷ்ணு வந்து எல்லாருடைய இதயத்திலையும் அவர் வந்து பரமாத்மாக வீற்றிருக்கின்றார் அப்படின்ட்டு வந்து சொன்னார். இந்த இதை வந்து நீங்க வந்து பர்ஃபெக்ட் வந்து படிச்சு பாருங்க. அவங்க வந்து ரொம்ப பெரிய பர்ஃபெக்ட், ரொம்ப நல்லா இருக்காங்க. 22 பரமபுருஷர் அவரது அங்க உறுப்புகளான ஜீவராசிகளுக்கு மீண்டும் பெயர்களையும் உருவங்களையும் அளிக்க விரும்பி அவற்றை ஜட இயற்கையின் வழிகாட்டலின் கீழ் வைத்தார். அவரது சுய ஆற்றலால் மறுபடியும் சிருஷ்டியை செய்ய ஜட இயற்கைக்கு சக்தி அளிக்கப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பரமபுருஷர் அவரது அங்க உறுப்புகளான எல்லா அவர் அங்க ஒரு அங்கத்துல இருந்து அவருக்கு வந்து நிறைய இதுதான் வந்து கிரியேஷன் பத்தி வந்து ஆரம்பிக்கிறது இந்த சாப்டர்ல. பகவான் வந்து நிறைய வந்து உயிரினங்கள்லாம் வந்து படைக்கின்றார். மீண்டும் பெயர்களையும் உருவங்களையும் அளிக்க விரும்பி அவற்றை ஜட இயற்கை அவர் எதுக்காக இதெல்லாம் படைக்கிறாரு அப்படின்னா, ஜட இயற்கைன்னு ஒண்ணு படைச்சாச்சு, பிரகிருத்தின்னு ஒண்ணு வந்தாச்சு. அதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த பிரஜாபதிகள்லாம் வந்து படைச்சு அதுதான் வந்து சொல்றாங்க. அதுக்கு வந்து மக்களை வந்து நிறைய உருவாக்கணும் அப்படின்றதுக்காக அவர் என்ன பண்றாரு, ஜடைய வழிகாட்டில் பேர் அவர் வந்து கீழே வைச்சாரு. என்ன அப்படின்னா, அவரது சுய ஆற்றலால் மறுபடியும் சிருஷ்டியை செய்ய ஜட இயற்கையை சக்தி அளிக்கப்படுகின்றது. சிருஷ்டியை வந்து திருப்பி வந்து நிறைய வந்து அண்டங்கள் பேரண்டங்கள்லாம் வந்து நிறைய வந்து அவரு படைக்க ஆரம்பிச்சார் அப்படின்றது. இது பர்பட்டு நீங்க வந்து படிச்சு பாருங்க. ரொம்ப அழகா வந்து பெரிய விளக்கமா வந்து கொடுத்துருக்கு. இதெல்லாம் ரொம்ப சிம்பிளா நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கு. மேலோட்டமாக நான் பர்பட் வந்துதான் ரியல் மீனிங் ஆஃப் த ஸ்லோகா இஸ் கிவன் அப்படின்றது நான் படிச்சேன். ஹரே கிருஷ்ணா. 23 அசையாத மாதாஜி இந்த படிக்கலாமா மாதாஜி? இந்த இதனுடைய இதை கொஞ்சம் படிக்கலாமா, இந்த பொருளுரைய? படிங்க படிக்கிறதுக்கு தானே சொன்னேன். 23 அசையாத பக்தி தொண்டாலும் உயிர் மற்றும் புலன்கள் ஆகியவற்றை முழுமையாக கட்டுப்படுத்தியதாலும் பௌதிக உணர்விலிருந்து முற்றிலும் தூய்மை அடைந்துள்ள சிறந்த பக்தர்கள் பகவானின் திவ்யமான உருவத்தை அனுபவிக்கின்றனர். அதே பரமபுருஷ பகவான் இதோ இருக்கிறார். இந்த பக்தி தான் வாழ்வை தூய்மைப்படுத்துவதற்கான ஒரு வழியாகும். ஹரே கிருஷ்ணா. வழியாகும். அசையாத பக்தி தொண்டுன்னா நம்ம வந்து எதுக்குமே வந்து பக்தி தொண்டுன்றது அவ்வளவு தூய்மையாக இருக்க வேண்டும் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். பகவானுக்கு வந்து அனந்த பக்தி தான் ரொம்பவே வந்து பிடிக்கும். அந்த வந்து சொல்றாங்க இல்லையா, சாண்டிங் பண்ணும்போது நம்ம வந்து we have to concentrate on the sound that we make. அதான் ஹரே கிருஷ்ணா அந்த இதுல நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். சில சமயம் வந்து பகவானுடைய உருவம் வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்ல வந்து அந்த பிக்சர் வச்சுக்கல அப்படின்னா அப்படி
எதுல கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படின்னா, நம்ம அந்த சொல்லக்கூடிய அந்த மந்திரங்கள் தான் நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும். அது எப்படி இருக்கணும் அப்படின்னா, தூய பக்தி தொண்டா இருக்கணும். நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி அதை இதிலே பண்ணோம்னு வச்சுக்கோங்க, 16 ரவுண்ட்ஸ் வந்து வித்தின் 1 or 10 minutes அந்த வந்து முடிச்சிடும். ஸோ இங்க வந்து அதுதான் வந்து சொல்றாரு, அசையாத பக்தி தொண்டால உயிர் மற்றும் புலன்களை ஆகியவற்றை முழுமையாக கட்டுப்படுத்தியது பௌதீக உணர்விலிருந்து முற்றிலும் தூய்மை அடைந்துள்ள சிறந்த பக்தர்கள் பகவானின் திவ்யமான உருவத்தை அனுபவிக்கிறார். யார் வந்து இப்ப நம்ம வந்து நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். இவரை வந்து வச்சுக்கோங்க, துருவ மகாராஜ், அப்புறம் வந்து பிரகல்லாதன், எல்லாருமே வந்து தூய பக்தியில இருந்தாங்க. எந்த இதுவுமே அவங்கள வந்து அசைக்க முடியல. என்னன்னா துன்பங்கள் வந்தாலும் அதை அப்படியே வந்து தூள் ஆக்கிட்டு துன்பம் இன்பம் அந்த இதுக்கு சொல்ற 12வது அத்தியாயத்துல எப்படி ஒருத்தர் மக்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி இவர் வந்து அந்த உருவத்தை அப்படியே வந்து அனுபவிக்கிறாங்க. ஒரு இதுவா வந்து அனுபவிக்கிறது அப்படின்ட்டு வந்து சோ அதே பரமபுருஷ பகவான் இதோ இருக்கிறார். அப்படிப்பட்ட பரமபுருஷ பகவான் வந்து நம்ம உருவகப்படுத்தி இதெல்லாம் வந்து பண்றமே, அவரே நேரம் நின்றுருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அந்த அப்பேற்பட்ட பரமபுருஷ பகவான் பக்திதான் வாழ்வை தூய்மைப்படுத்தும். நம்மளுக்கு வேற எதுவுமே கிடையாது. நம்ம வந்து சாவு படிக்கல, மரண படிக்கல நம்ம வந்து படுத்துட்டு இருக்கும் போது நம்ம கூட வரப்போது நம்மளுடைய டிகிரிஸ் வந்து கிடையாது, நம்மளுடைய உறவுக்காரங்களும் கிடையாது, நம்மளுடைய சொத்துக்கள் நம்மளோட வரப்போதில்லை, நம்மளோட பதவி எதுவுமே வரப்போதில்லை. அதை நினைச்சா நம்மளுக்கு எதுவுமே வந்து கிடையாது. நம்ம வந்து அந்த சமயத்துல அந்த வருடப்படிக்கையில இருக்கும்போது நம்ம நினைக்கக்கூடியது யாரு அப்படின்னா, யாரை நினைச்சா நம்ம வந்து அவர்கிட்ட போக முடியுமா, அப்பேற்பட்டவரை வந்து நம்ம நினைக்கணும். அது எப்படி நினைக்கணும் அப்படின்னா, அபியாசின அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அது வந்து நம்ம தினமே வந்து பிராக்டிஸ் பண்ணணும். 24/7 365 டேஸும் நம்ம வந்து பகவான நினைச்சோம் அப்படின்னா, கடைசியா வந்து அவரு வந்து நம்ம மரண பணிக்கையில இருக்கும்போது அவரே வந்து நம்மளுக்கு ஞாபகப்படுத்தும். அது அப்பேற்பட்ட ஒரு தூய்மையான பக்தி வந்து அவரே சென்றடைவதற்கான ஒரு வழியை நம்மளுக்கு வகுப்பும் அப்படின்ட்டு வந்து ஹரே கிருஷ்ணா. பத்மமாதாஜி படிங்க. அன்பு தோழிகளே, வேத நூல்களின் அந்தரங்கமான பகுதிகளில் பகவானின் கவர்ச்சியானதும் அந்தரங்கமானதுமான நீலைகள் அவரது சிறந்த பக்தர்களால் விவரிக்கப்பட்டுள்ளனர். அதே பரமபுருஷ பகவான் இதோ இருக்கிறார். இவர் ஜட உடலை படைத்து காத்து அழிப்பதுடன் அதனால் பாதிப்படையாமலும் இருக்கிறார். ஹரே கிருஷ்ணா. சோ அன்பு தோழி வந்து சொல்றாங்க, அன்பு தோழிகளே, வேத நூல்களின் அந்த நிறைய வந்து வேத நூல்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்தரங்கமான பகுதிகள்லாம் கூட நிறையவே இருப்பாங்க. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகவானுடைய கவர்ச்சி எல்லாம் வந்து பத்தி வந்து சொல்றாங்க. பகவான் எவ்வளவு கவர்ச்சி மிக்கவர் அப்படின்னு. அவர் பார்த்தாலே நம்ம வந்து அந்த இஸ்கான் டெம்பிள் போய் அந்த ஆரத்தின் போது திறக்கும் போது பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படி நம்மள ஒரு மைஸ் இருக்க வைக்கும். அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரியான ஒரு கவர்ச்சி வந்து பகவான் கிட்ட இருக்கு. அப்படியே எல்லாருமே அட்டென்ஷன் அவரைதான் வந்து பார்க்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு. அந்தரங்கமான லீலைகள், பகவான் வந்து நிறைய அந்தரங்கமான லீலைகள்லாம் நிறைய அவரது சிறந்த பக்தர்களால் வந்து யார் வந்து அதெல்லாம் வந்து சொல்றாங்க அப்படின்னா, அந்த மாதிரியான லீலைகள் புரிந்தது யார் சொல்ல முடியும் அப்படின்னா, பக்தர்களால மட்டுமே தான் வந்து சொல்ல முடியும். எப்படி வந்து சுகதேவ கோஸ்வாமி எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்றாரு இல்லையா, இந்த மாதிரி அவர் வந்து எப்படி வந்து அந்த லீலைகள்லாம் வந்து பண்ணினாரு அப்படின்றதெல்லாம் வந்து சொல்லும் போது அப்படியே வந்து அவர் வந்து பரீட்சித் மகாராஜ் வந்து சொல்றாரு, நீங்க சொல்ல சொல்ல எனக்கு வந்து அமிர்தம் வந்து அப்படியே சுவைக்கின்றார் போல இருக்கிறது அப்படின்ட்டு வந்து ஏற்பட்ட பகவானை நம்ம விவரிக்கிறோம் பத்தியா அந்த வேத நூல்கள்ல அவர்தோ இருக்காரு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எப்படி வந்து பீஷ்மர் வந்து காமிச்சாரோ தோ இருக்காரு. அவரு என்ன பண்ணினாரு அப்படின்னா, இந்த ஜட உலகை நம்மளுக்காகவே இந்த ஜீவராசிகள் அத்தனையும் நம்ம வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட உடலை வந்து அவர் ஜட பூமியை வந்து அவர் படைக்கிறார். அதை வந்து என்ன பண்றாரு, அவர் வந்து காக்கவும் செய்கிறார். அதுக்கு உண்டான எல்லாமே ஒரு இடத்துல நம்ம படைச்சாச்சு அப்படின்னா, இப்ப நம்ம வீடுன்னு ஒண்ணு கட்டிட்டோம் அப்படின்னா அதுக்கு உண்டான அம்யூனிட்டிஸ் எல்லாமே நம்ம பண்ணினாதான் அந்த வீட்டுல போய் இருக்க முடியும். அது வந்து நம்மளுக்கு வந்து அப்புறம் தான் புரியுது. ஆனா பகவான் வந்து எல்லாமே வந்து வெரி கால்குலேட்டிவ். அவர் வந்து கருணாமூர்த்தி அப்படின்றதுக்கு இதுவே ஒரு சிறந்த உதாரணம். நம்ம என்ன நினைக்கிறதுக்கு முன்னாடி அவர் வந்து நம்மளுக்கு வந்து பண்ணி கொடுக்கக்கூடியவர் அப்படின்ட்டு வந்து சொல்றது. நம்ம அந்த தாட் ப்ராசஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம பிஹைண்ட் இது பிரெயின்ல வந்து நம்ம வச்சுட்டு இருப்போம். அதை எப்படியோ கண்டுபிடிச்சு பகவான் வந்து நம்மளுக்கு வந்து அது பண்ணி கொடுப்பாரு.
அவர் வந்து காத்து, அப்புறம் வந்து எதை எப்ப அழிக்கணுமோ அதை அழிச்சு யாருக்கும் வந்து பாதிப்பு அடையினார். யாரும் வந்து அவரை வந்து எதனாலையும் பாதிப்பு அடைய மாட்டார். யாரு இத்தனை பேரை வந்து படைச்சிருக்காரு அப்படின்னும் போது நம்ம என்ன நம்ம வந்து சாதாரணமா என்ன அப்படின்னா நம்மளுக்கு வந்து அப்பாவோ அம்மாவோ வந்து நம்ம இறந்து போயிட்டாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப துக்கம் வந்து தாங்க முடியல. அதனால நம்ம வந்து ரொம்ப பாதிப்படைகிறோம். அது 1 மாசம் என்ன 2 மாசம் என்ன வருஷக்கணக்காக நம்ம வந்து பாதிப்பு வந்து இருந்துட்டுதான். ஆனா அவரு வந்து எந்த பாதிப்பும் அடைவது கிடையாது. ஏன் அப்படின்னா அவருக்கும் எந்த ஜட உலகத்திற்கும் பந்தம் இல்லை அப்படின்ட்டு வந்து. ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே எப்போதெல்லாம் அரசர்களும் நிர்வாகிகளும் மிருகங்களைப் போல் மிக தாழ்ந்த குணங்களில் வாழ்கிறார்களோ அப்போது உன்னத உருவில் உள்ள பகவான் அவரது பரம சக்தியை வெளிப்படுத்துகிறார். மேலும் பக்தி உள்ளவர்களுக்கு விசேஷ கருணையை காட்டும் அவர் அற்புத செயல்களை நிகழ்த்துவதுடன் வேறுபட்ட காலங்களுக்கும் யுகங்களுக்கும் தேவையான அதே திவ்ய ரூபங்களையும் தோற்றுவிக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ணா. இந்த 21ல இருந்து 25 வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்லோகம் அத்தனையும் வந்து எதுக்காக வந்து நம்ம இந்த ஜட உலகத்துல இருக்கக்கூடிய ஜீவராசிகள் வந்து எதுக்காக பகவானுடைய ஷெல்டர் எடுக்கணும் அப்படின்றது. ஷெல்டர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து இது வந்து எப்போதெல்லாம் அரசர்களும் நிர்வாகிகளும் மிருகங்களை போல மிக தாழ்ந்த குணங்களில் வாழ்கிறார்களோ அப்போது உன்னத உருவில் உள்ள பகவான் அந்த பிரம்மசக்தியை வந்து அதுதான் வந்து அசுர குணங்களை செல்லக்கூடிய அரசர்கள்லாம் கூட இருக்காங்க. இப்போ தற்காலத்திலயும் நிறைய நாம் வந்து பார்க்கணும். இப்போ வந்து பகவான் தன்னுடைய சக்தியை வந்து அப்பப்போ வந்து வெளிக்காட்டிருக்கிறார். மேலும் பக்தி ஊர்களுக்கு எதுக்காக அவர் வந்து இது பண்றாரு அப்படின்னா அந்த என்ன இதுல விழுந்த மக்கள் என்ன ஃபாலன் சோல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ஃபாலன் சோல்ஸை வந்து காப்பாத்துறதுக்காக தான் பக்தன் இவர் வந்து கருணையை வந்து நிறைய வந்து கொடுக்கிறார். விசேஷ கருணை அப்படின்ட்டு வந்துச்சு. இப்ப நம்ம வந்து நிறைய தப்புக்கள் பண்றோம். எப்படி வந்து பில்பமங்கல டாக்கூர் அப்புறம் வந்து அஜாமில்லர் அவங்க எல்லாம் வந்து நிறைய தப்புக்கள் பண்ணாலும் ஆனா ஆழ் மனசுல அவங்களுக்கு வந்து பகவானை வந்து அந்த உருவல வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அதை வந்து பகவானுக்கு புரிஞ்சுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு செகண்ட் சான்ஸ் வந்து கொடுத்து அவங்களுக்கு வந்து கருணையை வழங்கி அந்த மாதிரியான அற்புத செயல்கள்லாம் அவர் மூலமா வந்து நிகழ்த்திருக்காங்க. இப்போ இது வந்து என்ன அப்படின்னா அதுதான் வந்து அவருடைய கருணாமூர்த்தியா இருக்கிறார்கள் அப்படின்னு. அவர் வந்து எவ்வளவு பெரிய கருணாமூர்த்தின்றது நமக்கு தெரியும். வேறுபட்ட காலங்களுக்கும் யுகங்களுக்கும் தேவையான அதே திவ்ய ரூபங்கள் அவர் வந்து ஒரு இது எப்படி பரித்ராணாய சாதுன்னா விநாசாயச்சு துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனாப்தாய சம்பவாமி யுகே. அந்தந்த யுகங்களுக்கும் காலத்துக்கும் ஏத்த மாதிரி இப்போ வந்து கலிகாலம் மொழி ஆரம்பிக்கும் போது உடனே அவர் வந்து சைத்தன்யரா. ஸோ அவர் வந்து பார்த்தாரு இந்த துவாபர யுகத்துல இதெல்லாம் வந்து கோவிலுக்கெல்லாம் வந்து போயிட்டு இருந்தாங்க. இனிமேல் வந்து அந்த இது பண்ணுவாங்களா என்னன்றது தெரியாது. அதனால போய் அனுப்பி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சைத்தன்யரா வந்தாரு. சைத்தன்யர் வந்து நம்மளுக்கு வந்து அந்த பரவச நிலை என்ன அப்படின்றது நம்மளுக்கு ஒருத்தர் வந்து பரவச நிலை அடையணும் அப்படின்னா இப்படி அடைய முடியும் அப்படின்றது அது வந்து கொண்ட இவர் பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சைத்தன்ய மகாபிரபு. அவர் கொண்டு வந்த இந்த இது வந்து மகாமந்திரம் வந்து அவர் வந்து சொல்றாரு. மகாமந்திரம் தான் ஒரே தீர்வு யாருக்கு அப்படின்னா இந்த கலிகாலத்துல இருக்கக்கூடிய ரொம்ப சிம்பிள். அதனாலதான் நிறைய இவர் வந்து தேவர்கள் எல்லாருமே வந்து சொல்றாரு கலிகாலத்துல பிறக்கிறது வந்து ரொம்பவே நம்ம வந்து ரொம்ப கொடுத்து வச்சுக்கணும். ஏன்னா இந்த ஒரு ரொம்ப சிம்பிள் ஆகிட்டார் பகவான். நீ வந்து இந்த சாண்டிங் பண்ணு போறோம். இந்த சாண்டிங் பண்றதுக்கு கூட நம்மளால வந்து சில சமயம் வந்து நம்மளுக்கு நிறைய டிஸ்டர்பன்சஸ் எல்லாம் வந்துருக்கு இல்லையா. அதனால காலையில வெடிகாலையில எழுந்து நம்ம பண்ணினோம் அப்படின்னா டிஸ்டர்பன்சஸ் எதுவுமே இல்லை. பகவானுக்கு ஒரு தூய அன்பு. நம்மளுக்கும் நான் பகவான் அவ்வளவுதான். நம்ம 2 பேருக்குள்ளதான் அப்படின்றது நம்ம வந்து அந்த இது வச்சுக்கலாம். மற்ற சமயத்துல அப்படின்னா நம்மளுக்குள்ள வீட்டு வேலைகள் அதெல்லாம் வந்துடும். அதனாலதான் அவர் வந்து சொல்றாரு என்னோட அனன்ய பக்தி நீ வச்சுக்கோ அப்படின்ட்டு வந்து திவ்ய ரூபங்களை அவர் வந்து நிறைய திவ்ய ரூபங்கள்லாம் அவர் வந்து தோற்றுவிக்கிறார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எது மகாராஜனின் வம்சம் எவ்வளவு உயர்வாக புகழப்படுகிறது. அனைத்து ஜீவராசிகளின் உன்னத தலைவரான லட்சுமி தேவியின் கணவன் அவரது பிறப்பை ஏற்று அவரது பிள்ளை பிராயத்தில் சுற்றி திரிந்த இடமான மதுராபுரி எவ்வளவு புண்ணியம் வாய்ந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அதுதான் வந்து சொல்றாங்க இந்த பாகவதத்தை கேட்க என்ன ஆகும் அப்படின்னா யாரெல்லாம் வந்து ரொம்ப துன்பப்படுகின்ற ஆத்மாக்கள் அனைத்தும் வந்து இத கேட்க அவங்களோட மனசு வந்து தூய்மை அடைகிறது. எதனால அப்படின்னா நம்ம வந்து பகவானை கேட்க என்ன அப்படின்னா நம்ம வந்து பகவானுக்கு வந்து நிறைய சேவை செய்யணும் அப்படின்னு.
அப்படின்றது. அப்புறம் வந்து அவருடைய புகழ் ஆரங்கள், அவர் இவ்வளவு மகத்தானவரா, நம்மளுக்கு வந்து ஒரு சாதாரணமா எனக்கு ஒண்ணுமே பண்ணவே இல்லையே பகவான் அப்படின்னு தான் நம்ம வந்து குற்றம் சாட்டுறதுக்கு தான் நம்ம இருக்கோம். நான் எவ்வளவு சஃபர் பண்றேன், என்ன என்னத்த கவனிச்சாரு அவரு அப்படின்றத நம்ம வந்து இவ்வளவு கொடுத்துருக்காரு. நம்ம சின்ன வயசுலயே இந்த குழந்தையிலேருந்து இது வரைக்கும் வந்ததுக்கு அவரோட கருணை இல்லைன்னா நம்ம வந்து நிச்சயம் வந்து முடியாது அப்படின்ற அந்த எப்பவுமே வந்து நன்றி சொல்ல வேண்டும் அப்படின்ட்டு வந்து இந்த மாதிரி இதெல்லாம் கேட்க பாகவதத்தை பத்தி நம்ம கேட்க என்ன ஆகுது அப்படின்னா அவங்க எவ்வளவு வந்து உயர்ந்தவர் அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். அண்ட் வேதத்திலேயும் வந்து இதை பத்தி வந்து உபனிஷத்துலயே வந்து சொல்லிருக்கு. அவருடைய லீலைகள் எல்லாமே இதை பத்திதான் ரொம்ப வந்து சொல்லியிருக்கு. அது வந்து என்ன அப்படின்னா இப்பேற்பட்ட மகாராஜன் அப்படின்னா எதுகுலத்துக்கே அவர் தான் வந்து பெரிய மகாராஜன் அப்படின்ட்டு வந்து அந்த வம்சத்துக்கே அவர் தான் ஒரு பெரிய மகாராஜனாக புகழாரம் அவர் வந்து புகழப்படுகிறது. எல்லா ஜீவராசிகளுக்கும் அவர் தான் வந்து உன்னத தலைவரும் லக்ஷ்மி தேவியின் கணவரும் ஆகிறவர். லக்ஷ்மி தேவி அப்படின்னும் போது அவர் வந்து பார்க்கல கடையும் போது லக்ஷ்மி தேவி வரும்போது யாரு எனக்கு சூட்டபிளான கணவர் அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. யாருமே வந்து சூட்டபிளா இல்ல அப்படின்னு உடனே இவரு பார்த்த உடனே விஷ்ணுவை பார்த்த உடனே நம்ம நாராயணன் அவர்கிட்ட வந்து போயிடுறாங்க. அவர் உடனே என்ன பண்றாரு, தன்னோட மார்பிள கொண்டு போய் வச்சு கௌஸ்துபத்தை கொண்ட உடனே அவர் வந்து தன்னோட இதயத்துல வச்சுக்கிறது. லக்ஷ்மி தேவி வந்த உடனே தன்னோட மார்பிள வச்சுக்கிறது. சோ அவரது பிறப்பை ஏற்று தேவியின் கணவன் அவரது பிறப்பை ஏற்று அவரது பிள்ளை பிராயத்துக்கு அதுதான் வந்து சொன்னாங்க. இந்த தாம்ல எல்லாம் நம்ம வந்து வசிக்கிறதே வந்து ரொம்ப புண்ணியமானது அப்படின்றாரு. அவர் வந்து மதுரால வந்து எல்லா இடத்துலயும் வந்து ஓடி தெரிஞ்சாரு. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்ம வந்து எவ்வளவு வந்து புண்ணியம் செஞ்சிருக்கோம். நம்மளுக்கு வந்து அந்த சான்ஸ் கிடைச்சிருக்கு, நம்ம வந்து போய் பாக்குறதுக்கு அப்படின்றது வந்து சான்ஸ் கிடைக்கும். அதை நம்ம வந்து வாழ்நாள் ஏதோ ஒரு சமயத்துல நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்றது. துவாரகை சொர்க்கலோகங்களின் பெருமைகளையும் வென்று பூமியின் புகழை உயர்த்தி இருப்பது அற்புதம்தான் என்பதில் சந்தேகமில்லை. துவாரகாவாசிகள் அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஆத்மாவாக இருப்பவரே கிருஷ்ணர். அவரது அன்பான உருவில் எப்பொழுதும் கண்டுகொண்டே இருக்கின்றார். அவரும் இனிய புன்னகையுடன் அவர்களை காண்கிறார். ஹரே கிருஷ்ணா. துவாரகை ஸ்வர்கலோகம், அதுதான் வந்து துவாரகை எப்படிப்பட்ட லோகம் அப்படின்னா ஸ்வர்கலோகங்களின் பெருமைகளையும் வென்று பூமியின் புகழை உயர்த்தி இருப்பது அற்புதம் தான் என்பதில் சந்தேகம். துவாரகாவாசிகளும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஆட்சி செய்யக்கூடிய இடம் அது. சோ அப்பேற்பட்ட இடத்துல அவங்க எல்லாம் வந்து ஜீவராசிகளா இருந்து ஆத்மாக்களா இருக்கிறது வந்து கிருஷ்ணர் நாம வந்து எல்லாருமே நம்ம வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு அவங்க நினைப்பாங்க. ஏன் அப்படின்னா அனைத்து ஜீவராசிகளும் ஆத்மாக இருப்பவரை, அதாவது கிருஷ்ணர் அவர் தான் வந்து ஆத்மாவா இருக்காரு. அவர் இல்ல அப்படின்னா இல்ல அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. அவரது அன்பான உருவில் அவர் வந்து எப்பவுமே வந்து அன்பை பொழியக்கூடியவர். எப்பவுமே வந்து அவர் அவங்களுக்கு வந்து சப்போர்ட் நிறைய வந்து கொடுத்து எல்லா ஜீவராசிக்கும் கொடுப்பாங்க. ஸ்பெஷல் வந்து என்ன அப்படின்னா அவருடைய தாம் இல்லையா அது. சோ அப்பேற்பட்ட தாம்ல வந்து அவர் வந்து ஆட்சி செய்கின்ற போது அந்த அங்க வாழக்கூடிய உயிர் வாழிகள்லாம் எவ்வளவு வந்து புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்றது நம்ம வந்து இந்த யோசிக்கும் போதே நம்மளுக்கு வந்து அந்த சமயத்துல நம்ம பிறந்தோமா இல்லையா அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா அவர் வந்து எப்பவுமே வந்து புன்னகையோட இருப்பாங்க. கொஞ்சமும் வந்து அவர்கிட்ட அந்த கடுகடுப்பு அது எதுவுமே கிடையாது. சிரிச்சுன்னே அவர் வந்து எல்லாமே வந்து செய்யக்கூடியவர் அப்படின்றது நம்ம பார்க்கணும். அதுதான் நம்ம எப்படி இருக்கணும் அப்படின்னா அவர் சொல்றாரு இல்லையா, மானம் அவமானம் புகழ்ச்சி இகழ்ச்சி எல்லாத்தையும் வந்து சமமாக யார் பாவிக்கின்றார்களோ அவர்கள் எனக்கு மிகவும் பிடித்தமானவர்கள் அப்படின்ட்டு பகவான் வந்து சொல்றாரு. படிங்க. ஹரே கிருஷ்ணா. தோழிகளே, அவர் கைப்பிடித்த அவரது மனைவிகளை பற்றி சிந்தித்து பாருங்கள். அகிலலோக நாயகனுடைய அமிர்தத்தை முத்தமிடுவதால் இப்பொழுது இடைவிடாமல் சுவைத்து அனுபவத்திற்கு அவர்கள் எப்படியெல்லாம் விரதங்களை, புனித ஸ்தானங்களையும், கேள்விகளையும் மற்றும் பூரணமான வழிபாடுகளையும் நிறைவேற்றி இருக்க வேண்டும். விருந்தாவனத்து கோபியர்கள் அத்தகைய அன்பை எதிர்பார்த்து அடிக்கடி மூர்ச்சை அடைத்தனர். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. இந்த ஸ்லோகம் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, 26 to 30 வரைக்கும் பகவான் வந்து அவருடைய இதுல உபநிஷத்துல அப்புறம் வந்து வேதங்கள் எல்லாம் நிறைய கொடுத்துருக்கு இல்லையா.
அது வந்து அமிர்தத்தை போல இருக்கக்கூடியது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனாலதான் அவருடைய அசோசியேஷன் ரொம்ப முக்கியம். கிருஷ்ணா அசோசியேஷன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு இந்த 26 ஸ்லோகத்துல இருந்து 30வது ஸ்லோகம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து சொல்றோம். அவர் கைப்பிடித்த அவரது மனைவிகள் பற்றி சிந்தித்து பாருங்கள் அப்படின்ட்டு வந்து நம்மளுக்கே இவ்வளவு எல்லாம் பண்றாரு, அவருடைய மனைவிகளுக்கு எல்லாம் எப்படி பண்றாரு? அகில லோக நாயகனுடைய அதர அமிர்தத்தை, அதாவது அவருடைய உதடுகளை வந்து அந்த அப்படியே அமிர்தம் வரலாம் எப்பொழுதும் இடைவிடாமல் அனுபவிக்கிறதுக்கு அவர்கள் எப்படியெல்லாம் அவருடைய இருக்கிறதுக்கு அந்த மனைவிமார்கள்லாம் எப்பேற்பட்ட விரதங்கள்லாம் வந்து பண்ணியிருக்கணும், எவ்வளவு புனித ஸ்நானங்கள்லாம் வந்து பண்ணியிருக்கணும், எவ்வளவு கேள்விகள் மற்றும் வழிபாடுகள்லாம் நிறைய வந்து பண்ணியிருந்தாதான் அந்த மாதிரியான ஒரு இது வந்து இருக்கும். பிருந்தாவன கோபியர்களும் அத்தகைய வந்து அன்பை தான் வந்து எதிர்பார்த்து என்ன பண்றாங்க அப்படின்னா அடிக்கடி மூர்ச்சையாங்க. நம்ம இது கிருஷ்ணா புக் ரீடிங்ல நம்ம நிறைய வந்து படிச்சோம். எப்படி வந்து அவங்க கொஞ்சம் அவர் அந்த பக்கம் கிளம்பி போயிட்டா கூட உடனே எல்லாருமே வந்து ஒருத்தருக்கு கோச்சுக்கிறாங்க. அவர் என்னெல்லாம் வந்து பண்ணினாரோ அதை வந்து திரும்ப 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 வந்து ஒருத்தர் கோபிகள்லாம் வந்து பரிமாறிக்கிறாங்க. அதுதான் இங்க வந்து சொல்றது. அவர்கள்லாம் எப்பேற்பட்ட புண்ணியம் பண்ணியிருக்காங்க, இப்பேற்பட்ட ஒரு மகான், இப்பேற்பட்ட ஒரு பகவானுடன் அவங்க வந்து அசோசியேஷன் வச்சிருக்காங்க. கேள்விகளா வேள்விகளா மாதாஜி? ஸ்நானங்களையும் வேள்விகளையும் மற்றும் பூரணமான வழி சாக்ரிஃபைசஸ் யஜ்ஞங்கள் நிறைய பண்ணினாதான் சொல்லல. எப்பேற்பட்ட தவம், என்ன தவம் செய்தனை அப்படின்றாங்களே, அதுதான். ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஹரே கிருஷ்ணா. பிரத்யும்னன், சாம்பன், வாசிங்க. பிரத்யுமனன், சாம்பன் மற்றும் அன்றன் போன்றவர்கள் இப்பெண்களின் குழந்தைகளானார். சிசுபாலனை தலைமையாக கொண்ட சக்தி வாய்ந்த அசுரர்களை தோற்கடித்த சத்யபாமா மற்றும் ஜாம்பவதியை போன்ற பெண்கள் அவர்களது சுயம்வர சடங்குகளில் இருந்து பலாத்காரமாக பகவானால் தூக்கி செல்லப்பட்டனர். மேலும் பௌமாசுரனையும் அவரது ஆயிரக்கணக்கான உதவியாளர்களையும் அவர்கள் கொன்ற பின் மற்ற பெண்களும் அவரால் பலாத்காரமாக தூக்கி செல்லப்பட்டனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இது வந்து அந்த மனைவிமார்கள் பத்தி சொன்னாங்க. அவங்க மூலமா அந்த குழந்தைகள்லாம் வந்து எப்பேற்பட்டவர்களாக இருக்க வேண்டும். அப்புறம் வந்து சிசுபாலனை தலைமையாக கொண்ட சக்தி வாய்ந்த அசுரர்கள் தானே, அரசர்கள் அசுரர்களை தோற்கடித்த பெண். சோ அந்த நம்மளுக்கு வந்து இந்த கிருஷ்ணா புக் வந்து பார்த்தோம். எப்படி வந்து சிசுபாலனை வந்து கொண்டுட்டு அப்புறம் ருக்மணி தாயார் வந்து எப்படி வந்து எடுத்துன்னு போனாங்க. சத்யபாமையும் அப்படிதான். அதே மாதிரி ஜாம்பவதி, இவங்க எல்லாமே வந்து சுயமரத்துல இருக்காங்க. அந்த சமயத்துல வந்து அவங்க வந்து பகவான் தான் தன்னுடைய கணவனாக வர வேண்டும் அப்படின்ட்டு அவங்க வந்து பிரார்த்தனை பண்ணிருந்தனால அவங்களை வந்து பலாத்காரமாக அவர் வந்து தூக்கி கொண்டிருந்தார். அப்புறம் வந்து பௌமாசுரன், அதாவது நரகாசுரனை வந்து கொன்று அங்க வந்து அவங்க நிறைய வந்து அவங்களுக்கு அவருடைய ஆர்மி வந்து பெரிய ஆர்மியா இருந்தது. அவங்க எல்லாருமே வந்து கொண்டு 16,000 பெண்கள் அத பலாத்காரமாக அவருக்கு தூக்கி சென்று அவர்களை மணந்தார். எக்ஸ்கியூஸ் மீ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடிக்கடி நான் மியூட் பண்ண வேண்டியதா இருக்கு, அதனால டைமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. இப்பெண்கள் அனைவருக்கும் தனிப்பட்ட குணத்தையோ தூய்மையையோ பெற்றிருக்கவில்லை என்ற போதிலும் அவர்கள் தங்களது வாழ்வுகளை பெருமையுக்குரியதாகவும் மங்களகரதானமாகவும் மாற்றிக்கொண்டனர். தாமரை கண்களை உடைய பரம புருஷரான அவர்களுடைய கணவர் அவர்களை வீட்டில் தனியாக விட்டு சென்றதே இல்லை. அவர்களுக்கு அவர் மதிப்பு உயர்ந்த அன்பளிக்கைகளை அளித்து அவர்களது இதயங்களை எப்போதும் திருப்திப்படுத்தினர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்பெண்கள் அனைவரும் தனிப்பட்ட குணத்தையோ தூய்மையோ பெற்றிருக்கவில்லை என்ற போதிலும் அவர்கள் தங்களது வாழ்வுகளை பெருமைக்குரியதாகவும் மங்களகரமாகவும் மாற்றிக்கொண்டனர். எப்படி மாற்றிக்கொண்டனர் அப்படின்னா அவங்க வந்து தவம் செஞ்சாங்க. அதுதான் வந்து சொல்றாங்க. பெண்கள் வந்து அப்போதெல்லாம் வந்து ஹவுஸ் ஒய்ஃப்னு சொன்னாங்க. இல்ல, அந்த ஹவுஸ் மேனேஜ்மெண்ட் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அது வந்து பிரத்யேகமாக அந்த வேதிக் கல்ச்சர்ல வந்து ரொம்பவே வந்து வெளிப்பாடு என்ன அப்படின்னா எல்லாரும் வந்து தன் பகவானை வந்து நிறைய டைம் இருக்குது அவங்களுக்கு வந்து பாக்குறதுக்கு, இல்ல அவருக்கு வந்து சேவை பண்றதுக்கு, அவருடைய புகழாரங்கள் பாக்குறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து டைம் இருக்கு. இதெல்லாம் வந்து மல்டிப்ளை ஆக என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்கு இந்த மாதிரி உயர்ந்த ஸ்தானங்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ட்டு வந்து
மங்களகரமானதாகவும் மாற்றிக்கொண்டார். எப்படி அப்படின்னா தனக்கு இருக்க வாழ்வை வந்து மங்களகரமா மாத்திண்டு தாமரை கண்களுடைய பரமபுருஷ பகவான் அவர்களுடைய கணவன் அவர்கள் வீட்டில் தனியாக சென்றதே இல்லை அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. பகவான் வந்து தனியா எப்பவுமே வந்து அவங்களை விட்டு சென்றதே கிடையாது. எல்லாருக்குமே வந்து தெரியும். ஏன்னா அவர் வந்து நிறைய எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடியவர். இங்கேயும் இருப்பாரு, அங்கேயும் இருப்பாரு, எங்க ஒன்னாலும் இருப்பாரு, எல்லா சகல இடத்துலயும் வியாபித்து இருக்கக்கூடியவர். அவங்களுக்கு வந்து அப்பப்ப வந்து இது வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப வந்து பெருமைக்குரிய விஷயமாக என்ன அப்படின்னா ஒரு கணவன் வீட்டுல இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்து கிஃப்ட் வாங்கி தருது அப்படின்றது இதுதான் வந்து சொல்றாரு. அவர் வந்து அவர் கிஃப்ட் கொடுத்து என்ன பண்றாரு, அவங்களை இதயங்களை எப்போதும் வந்து திருப்திப்படுத்துங்க. இதுதான் வந்து இவர் வந்து ஒரு வெளிக்கொண்டு வர்றாரு. என்ன அப்படின்னா ஒரு கணவன் அந்த மனைவி வந்து இருக்கும்போது கணவர் வந்து வேலைக்கு சென்ற போது அவங்களுக்கு வந்து வீட்டில் மனைவி வந்து கம்ப்ளீட்டா ஹவுஸ் ஹோல்ட் மேனேஜ்மெண்ட் அத்தனையும் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து ஈவினிங் வரும்போதோ இல்ல எப்பெல்லாம் வந்து டைம் கிடைக்கிறதோ அவங்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுக்கறதுன்றது அவங்களுக்கு வந்து திருப்திப்படுத்தணும் அப்படின்ட்டு இதுதான் வந்து நைஸ் வே ஆஃப் மேனேஜிங் தி போத் ஃபேமிலி அண்ட் ஆஃபீஸ் வந்து இது வந்து நம்ம வந்து இது வந்து எந்த இதுல வந்து எத்தனை பேர் வந்து ஃபாலோ பண்றாங்க அப்படின்றது தெரியாது. உடனே என்ன சொல்லுவாங்க, நான் கிஃப்ட் கொடுத்து போண்டி ஆயிடுவேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அப்படி கிடையாது. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன கிஃப்ட் அப்படின்ட்டு நிறைய வந்து எதிர்பார்க்க போறது இல்லை. எப்பயாவது நீங்க வாங்கி கொடுத்தா பெரிய கிஃப்டா எதிர்பார்க்க. அப்பப்போ நீங்க கொடுக்கும் போது அது வந்து அவங்க வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ற மாதிரி. அப்ரிசியேஷன் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து சொல்லுவாங்க. ஹரே கிருஷ்ணா. தலைநகரான இன்னும் 4 ஸ்லோகம் தான் இருக்கு. இருக்கும் வேளையில் தலைநகரான ஹஸ்திராபுரத்து பெண்கள் அவரை வணங்கி இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கும் வேளையில் அவர்களது வணக்கங்களை சிரித்த முகத்துடன் ஏற்றுக்கொண்ட பகவான் அவரது கருணையை பார்வையாலேயே அவர்கள் மீது செலுத்தியவாறு நகரிலிருந்து புறப்பட்டு சென்றார். ஒவ்வொருத்தரும் இது எல்லாமே வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பெண்கள் வந்து பேசிட்டு இருக்காங்க. பெண்கள் தான் வந்து ஜாஸ்தி வந்து இதை பத்தி வந்து பேசுறாங்க. ஏன்னா அவங்க வந்து பாக்குறாங்க இல்லையா, வந்து அவர் எப்பேற்பட்ட வந்து உத்தமமான இருக்காரு, அவருக்கு கிடைச்ச மனைவிகள் அத்தனை பேரும் என்ன தவம் பண்ணியிருக்காங்களோ, எப்பவுமே அவரோட இது வந்து அமிர்தத்தை வந்து சுவைச்சுட்டு இருக்காங்க அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொன்னாங்க. அவங்களுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்து கிடைக்கிறது அப்படின்னு. அந்த மாதிரியான பெண்கள் என்ன பண்றாங்க, அவரை வந்து வணங்குறாங்க. வணங்கிட்டு அவரு என்ன பண்றாரு, இவங்களுக்கு வந்து சிரிச்ச முகத்தோட அவரோட கருணை பார்வையால அப்படியே மெதுவா அவர் வந்து கிளம்புறாரு இடத்துக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யுதிஷ்ட மகாராஜன் ஒருவருக்கும் விரோதி அல்ல என்றாலும் அசுரர்களின் எதிரியான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு துணையாக செல்ல அவர் 4 தற்காப்பு பிரிவுகளை குதிரை, யானை, தேர் மற்றும் காலாட்படை அமர்த்தினார். எதிரியின் காரணத்தாலும் பகவானிடம் உள்ள சிநேகத்தாலுமே மகாராஜன் இதை செய்தார். அதுதான் பகவானுக்கு வந்து எதிரின்றது கிடையாது, யுதிஷ்டருக்கு வந்து எதிரின்றது வந்து கிடையாது. பகவானுக்கு வந்து எதிரிகள் அப்படின்னா அவருடைய கருணாமூர்த்தியா இருக்கிறதுனால அவர் வந்து இதுதான் வந்து சொல்றது, நம்ம தப்பு பண்ணா நம்மளுக்கு தண்டனை கொடுத்தாரு அப்படின்ற அந்த ஒரு மென்டாலிட்டி நம்மளுக்கு கிடையாது. என்ன சொல்றோம், அவங்களுக்கு மாத்திரம் கொடுத்துருக்காங்களே, எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி ஓரவஞ்சனை அப்படின்ட்டு வந்து சொல்லக்கூடிய எதிரிகள் தான் வந்து நிறைய இருக்கு. அதனால யுதிஷ்டர் என்ன பண்ணாரு, அவரை வந்து தற்காப்பு, அவருக்கு வந்து பாதுகாப்பு அளிக்கணும் அப்படின்றதுக்காக குதிரை படை அமைச்சாரு, யானை படை, தேர் மற்றும் காலாட்படை அத்தனையும் வந்து அமர்த்தி அவர் பகவானுக்கு வந்து பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு இதுல வந்து செஞ்சாங்க. சில பேர் கேட்பாங்க இல்லையா, பாதுகாப்பு வேணுமா அப்படின்றது. சோ இந்த வேதிக்கு இதுலயே வந்து சொல்லியிருக்காங்க, பாதுகாப்பு வந்து அவசியம். எதுக்கு அப்படின்னா அது ஒரு மரியாதை நிமித்தமாக நம்ம வந்து செய்யணும் அப்படின்றது இருக்கு. இப்ப என் நாட்டில இருந்து போறாங்க அப்படின்னா அவங்களை வந்து பாதுகாப்பா அனுப்பணும் அப்படின்றது. பகவான் கிருஷ்ணரிடம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் இருந்து ஆழ்ந்த பாசத்தினால் குரு வம்சத்தை சேர்ந்த பாண்டவர்கள் அவரை வழி அனுப்புவதற்காக நீண்ட தூரம் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். இனி வரப்போகும் பிரிவை எண்ணி அவர்கள் கலக்கமடைந்தனர். ஆனால் அவர்களை திரும்பி செல்லும்படி பகவான் கேட்டுக்கொண்டார். பிறகு அவர் தமது பிரியமான சகாக்களுடன் துவாரகையை நோக்கி புறப்பட்டார். ஹரே கிருஷ்ணன். ஹரே கிருஷ்ணா. சோ பகவான் வந்து அவர் எல்லாருமே வந்து ரொம்ப பாசமா வந்து இருந்துட்டு இருந்தாங்க அவர்கிட்ட. சோ குரு வம்சத்தை சேர்ந்த பாண்டவர்கள் அவர் எல்லாமே வந்து குரு ஃபேமிலி தான். அதனால அவங்க பாண்டவர்கள் வந்து அவரை வந்து பிரிந்து செல்றதுக்கே மனசு வரல. உடனே அவங்க எல்லாருமே நம்மளும் பண்ணுவோம் இல்லையா, நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்க கார் வரைக்குமோ இல்ல எது வரைக்கும் போறாங்களோ அது வரைக்கும் அவங்கள வந்து வழி அனுப்பிட்டு உடனே நம்மளுக்கு வந்து ரொம்ப சுகமா இருந்தது அப்படின்னா கொஞ்சம் கண்ணீரும் வடிப்பாங்க. அந்த கண்ணீர் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, கிளம்பும் போது கண்ணீர் வடிக்கப்படாது. ஏன்னா அது வந்து ஒரு
நல்ல இது கிடையாது. அது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு அசூயே அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அது வந்து ஆமா, அது வந்து நல்லது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. அதனாலதான் வந்து அழக்கூடாது அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. ஆனால் அவர்களை திரும்பி செல்லும்படி பகவான் வந்து கூடவே எல்லாம் போயிட்டு இருக்கும் போது பகவான் வந்து சொல்றாரு, நீங்க கிளம்புங்க, நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. உடனே அவர் என்ன பண்றாரு, தமது பிரியமான சகாக்களோட துவாரகை நோக்கி அவர் புறப்பட்டார். ஹரே கிருஷ்ணா. 34, 35. சௌனகரே யார் படிக்கிறீங்க? சௌகரே. பகவான் பிறகு குரு ஜாங்காலம், ஆஞ்சாலம், சூர சனா, யமுனா நதிக்கரையிலுள்ள நிலப்பரப்பு, பிரம்மவர்தம், குரு சேத்திரம், மத்தியஸ்யம், சரஸ்வதம், பாலைவனங்களை கொண்ட மாகாணம் மற்றும் நீர் பஞ்சமுள்ள நிலப்பகுதி ஆகிய இடங்களை நோக்கி முன்னேறி சென்றார். இம்மாகாணங்களை கடந்து சென்ற பின் படிப்படியாக ஷௌவீரா மற்றும் அபீர மாகாணங்களையும் அடைந்தார். பிறகு மேற்கே சென்று இறுதியாக துவாரகை அடைந்தார். ஹரே கிருஷ்ணன். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க, இதெல்லாம் கடந்து அவர் வந்து சென்றார் துவாரகைக்கு அப்படின்ட்டு வந்து சொன்னார். தேர்ல தானே போறாங்க, அதனால இந்த பிளேஸ் எல்லாம் வந்து பார்த்துட்டு போறாங்க அப்படின்ட்டு. யமுனா நதிக்கரையை தாண்டி போனாங்க, பெரிய நிலப்பரப்பு இருக்கு, குருக்ஷேத்திரம், இது எல்லாமே வந்து தாண்டி அவர் வந்து பாலைவனம் எல்லாம் தாண்டி அவர் வந்து நிறைய மாகாணங்கள், நம்ம வந்து இங்க சென்னையில இருந்து நம்ம வந்து நம்மளுடைய பிருந்தாவன் போகணும் அப்படின்னா இத்தனை மாகாணங்களை நம்ம வந்து கடக்கணும் இல்லையா, அது மாதிரி வந்து இவரு வந்து அவரை கடந்து அவர் வந்து துவாரகையை நோக்கி அவர் வந்து இம்மாகாணங்களை செல்லும் பொழுது அவர் வரவேற்று வழிவிடப்பட்டு பல வகையான அன்பளிப்புகள் அளிக்கப்பட்டார். இவ்வெல்லா இடங்களிலும் மாலையில் சந்தியாவந்தனத்தை செய்வதற்காக பகவான் பிரயாணத்தை நிறுத்தினார். இது சூரியாஸ்தமனத்திற்கு பிறகு முறையாக அனுஷ்டிக்கப்பட்டது. எங்கெங்கெல்லாம் அவர் வந்து ரெஸ்டிங் பீரியட்னு சொல்லுவாங்கல்ல, ரெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் வந்து அவர் சந்தியாவந்தனம் வந்து கண்டிப்பா வந்து ஒரு எதுகுல வம்சம் அப்படின்னா கூட அது அந்த வேதிக் பீரியட்ல வந்து எல்லாருமே வந்து இந்த சந்தியாவந்தனம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் காலம் மாறதான் உங்களுக்கு வந்து அதெல்லாம் அந்த பூனல் போடுறது அதெல்லாமே வந்து இல்லாதபடி இருக்குது. அப்பெல்லாம் வந்து எல்லாருமே எல்லா இதுவாகவும் இருந்துட்டு இருந்தாங்க. வேத மந்திரங்கள் வந்து எல்லாருமே வந்து உச்சாரணம் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. சந்தியாவந்தனம் வந்து எல்லாருமே பண்ணுவாங்க. பூனல் வந்து எல்லாருமே. அதே மாதிரி பகவான் வந்து என்ன பண்றாரு, அந்த சூரிய அஸ்தமனத்துக்கு போறாரு, அந்த சந்தியாவந்தனம் பண்ணிட்டு அவர் வந்து முறையா இது வந்து எதுக்கு வந்து இது சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி அவர் வந்து ஒரு வழிகாட்டுதல்லாம் இருந்திருக்காரு. நம்ம சொல்றோம் இல்லையா, எங்களுக்கு இன்னைக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா நாங்க பண்ணுவோம் அப்படின்னு. இது நான் சொல்லி கொடுக்கறேனே, இதை நான் பண்ணியிருக்கேனே, அதை ஃபாலோ பண்ணேன் அப்படின்ட்டுதான் பகவான் வந்து சொல்றாரு. ஸோ இதோட இந்த அத்தியாயம் வந்து முடிகிறது. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சகல்ப தருபேஷ கிருபா சிந்தப்ய ஏவச்ச பதித்னாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा. இந்த அத்தியாயம் வந்து ஜாஸ்தி வந்து வேதிக் கல்ச்சர் பத்தி வந்து ரொம்பவே வந்து சொல்றது. அதை நம்ம வந்து நம்ம தற்காலத்தோட ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து விஷயங்கள் வந்து புரியும்.